வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபேன் பேரிங் போய் கிச்சு கிச்சு கிச்சுன்னு சவுண்டு, அந்த பேரிங் எப்படி மாற்றலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த உள்ள லைன் எல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கணும். டெஸ்டரை வச்சு ஒவ்வொரு ஸ்க்ரூவாக கலட்டிக்கிட்டு லைனை டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் டைட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் ஸ்க்ரூ மிஸ் ஆகாமல் இருக்கும். ஃபுல் ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிவிட்டு இந்த கண்டென்சர் ஸ்டாண்டை அதை நம்ம ரிமூவ் பண்ணணும். ஃபேனில் உள்ள கண்டென்சர் ஸ்டாண்டை நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் மூலமாட்டு அதை ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கரைக்கி விட்டு செக் பண்ணதில் ஃபேனில் சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரூக்கு கார்னரில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா, அந்த அலைன்மெண்ட் மாறாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நம்ம ஃபேனில் உள்ள ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா சுற்றியால் மேலே 4 வாட்டி தட்டியாச்சுன்னா கீழே உள்ள டாப் கலாண்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த உள்ள ஃபேனுக்கு காயிலிருந்து வரக்கூடிய 3 லைனையும் அந்த சாஃப்ட்டில் ஒரு கீறல் போட்டிருப்பாங்க, அந்த கீறலுக்கு நடுவோடி வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இப்போ மேலே உள்ள டாப்பை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கீழே உள்ள டாப்பை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம், ஆனால் ரிமூவ் ஆகலை. அதுக்குன்னே ரெடி பண்ணி வச்சுருக்க ராடை இந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்க நடுவில் ஒரு 2 ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்கு நடுவில் இந்த ராடை வச்சுட்டு தட்டியாச்சுன்னா அது கலண்டுரும். கீழே உள்ள பேஸும் கலண்டுடுச்சு. இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒவ்வொரு பேரிங்காக ரிமூவ் பண்ணிக்கிட்டு புது பேரிங் வைக்க போகிறோம். இப்போ நம்ம பேரிங் புல்லரால் அதில் இருக்க பழைய பேரிங்கை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த பேரிங் புல்லரில் 2 சைஸும் உண்டு. 2 டைப்பு பேரிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம டாப்பில் உள்ள கவரில் உள்ள பேரிங்கை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். பேரிங் புல்லரை நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் உள்ள தகரத்தை கரெக்டாக மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா, நம்ம பேரிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ண போகிறோம். நம்ம அந்த நட்டு போல் இருக்கிறத திருக்க பேரிங் வெளியே வந்துடும். நம்ம அந்த நட்டை டைட் பண்ண பேரிங் வெளியே வந்துடும். ஒரு சில ஃபேனில் நல்ல பேரிங் நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கும். நம்ம கொஞ்சம் டைட் பண்ணி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேரிங் லூஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா பேரிங் கலந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பழைய பேரிங் எடுத்தாச்சு. புது பேரிங் அதே சைஸ் உள்ள பேரிங் எடுத்துருக்கோம். அதே சைஸ் உள்ள பேரிங் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கரெக்டாக அந்த இடத்துல வச்சு அதே சைஸில் உள்ள பேரிங் எடுத்து வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணுறோம். இப்படி 4 பக்கமும் சுற்றி தட்டிக்கிடுங்க. அப்போ தான் இப்படி 4 பக்கமும் சுற்றி தட்டினா தான் கரெக்டாக பேரிங் சீட்டிங் ஆகும். இப்போ பேரிங் கரெக்டாக ஓகே ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, பாட்டமில் உள்ள கவரில் உள்ள பேரிங்கை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம பேரிங் புல்லரை எடுத்து கரெக்டாக அந்த ஹோலில் விட்டுக்கிட்டு நம்ம பேரிங் புல்லரை எடுத்து கரெக்டாக ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்தது ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பேரிங் ரிமூவ் பண்ணோமோ அதே போல் பாட்டத்தில் உள்ள பேரிங்கும் நம்ம ரிமூவ் பண்ணுறோம். டாப்பில் உள்ளதை விட பாட்டத்தில் உள்ள பேரிங் சிறுதாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டத்தில் வந்து லூஸ் ஆகிடுச்சு, கீழே உள்ள பேரிங்கும் வந்து கலண்டுருச்சு. நம்ம அதையும் எடுத்து ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக எடுத்து இன்சர்ட் பண்ண போகிறோம். புதுசாக எடுத்து மாட்ட போகிறோம். புது பேரிங்கை எடுத்துக்கிட்டு அதை மாட்ட போகிறோம். உள்ள டஸ்ட்டெல்லாம் நம்ம ஒரு ப்ரஷ்ஷாலாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேரிங் வச்சு டைட் பண்ண போகிறோம். பேரிங்கை வச்சுக்கிட்டு நாலா பக்கமும் சுற்றிலால் லைட்டாக பையை தட்டினீங்கன்னா உள்ளே வந்து ஃபிக்ஸ் ஆயிரும் பேரிங்கு. இப்போ டாப்புக்கும் பாட்டத்துக்கும் நம்ம பேரிங் சேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காயில் இன்சர்ட் பண்ணி காயில் செட் பண்ணிட வேண்டியதான். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு காயில் எடுத்துக்கிட்டு பாட்டத்தில் இந்த ஸ்ப்ரிங்கை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வாசரை போட்டுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு பாட்டத்தில் உள்ள பாடியில் இந்த காயிலை இன்சர்ட் பண்ணுறோம். கரெக்டாக பேரிங்கில் சென்டரில் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒயரை டாப்பில் உள்ள பாடியில் உள்ளே விடணும். அதுக்கப்புறம் டாப்பில் உள்ள பாடியை கரெக்டாக அந்த சாஃப்ட்டோட கீழே இறக்கிடணும். இனி அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்க்ரூவும் கலட்டி இருந்த 3 ஸ்க்ரூவையும் போடணும். 3 ஸ்க்ரூவையும் ஒரேடியாக டைட் வைக்காமல் ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நம்ம வந்து டைட் வைக்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நம்ம டைட் வைக்கிறோம். நாம் இப்போ 3 ஸ்க்ரூவையும் டைட் பண்ணி முடித்தாச்சு. ஃபைனலாக ஃபேனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஸ்க்ரூவை டைட் பண்ணி முடித்த பிறகு சுற்றிலால் இந்த மாதிரி ஒரு 3 வாட்டி தட்டிக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எதுலையாவது ஃபிக்ஸிங் ஆகாமல் இருந்ததுன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும் காயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் ஃபேனு எப்படி ஓடுதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபேனு நல்லாவே ஓடுது, சவுண்டு ஒன்றும் இல்லை, கிளியராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த நடுக்கோடில் விட்டுருந்த 3 ஒயரையும் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம கண்டென்சர் ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒயரை எப்படி கலட்டினோமோ அதே போல் மறுபடியும் ஒயரை மாட்ட போகிறோம். ஒயரை ரிமூவ் பண்ண மாதிரியே நம்ம இப்போ மாட்டியாச்சு. ஃபேனே நம்ம செக் பண்ணல சவுண்டே இல்லாமல் அருமையாக சுற்றுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அப்துல் அஜீஸ்.